குருவுடன் பிரஜைகட்கும் சர்வத்திர பேருக்கும் வணக்கம். ராமபத்ரனின் கதை முழுவதுமே நாம பாராயணன் தர்ம பலனன் அவர் புண்ணிய கதை தனை அவர் அயோத்தியில் பாடுவோம். இது ஜன்மபூமியே புருஷோத்தம ராமனின், இது ஜன்மபூமியே புருஷோத்தம ராமனின். இந்த ராமாயணமா புண்ணிய கதை ஸ்ரீராமனே. இந்த ராமாயணமா புண்ணிய கதை ஸ்ரீராமனே. சித்ரே சுக்ல நவமி திதியதனில் மத்திய வேளையில் ராமன் பிறந்தான். வனிதை கௌசல்யா தாயானாள். பிறந்தனர் மற்றவர் அன்னையர் மகிழ. ராமனின் மங்கள மாதா நாளே லக்ஷ்மண் பரத சத்ருகன் பிறந்தாரே. குருவின் சிஷ்யராய் நால்வருமானாரே. விஞ்ஞானம் பெற்றாரே குருவிடமே. முனிவர் விஸ்வாமித்ரரும் வந்தார். பணிந்திடும் தசரதரிடம் அவர் கேட்டார். முனி ராம லக்ஷ்மணர் தந்து மகிழ்விப்பாயம்மை என்றாரே. நாங்கள் கதை சொல்வது புருஷோத்தமன் ராமா கதை ஸ்ரீராமாயணமேனும் புண்ணிய கதை சீதாராமனே. பிரயமதை அறியும் ஸ்வயம்வரமே. பிரயமதை அறியும் ஸ்வயம்வரமே. பிரபுவின் மீதிலே நயனங்கள் பதித்தனர். அனைவரும் அறிந்தார் இவர்தான் சீதாராமன் அரிய ஸ்வயம்வரமே. விஸ்வாமித்ரரின் அனுமதி பெற்றே வீரராமனும் தனுசை எடுத்தார். உலகிலே எவரும் அசைத்திடாத வில்லையும் முறித்தார் ஸ்ரீரகுராமன். கொடி விருட்சத்தின் மேல் படர்வது போல் தேவி பிரிய ஜெயராமனை மணந்தாளே சீதா. சுந்தர சாஸ்வதர் அழகிலே நிகரில. வர்ணிக்க உண்ணாதவர் யார் இவர் போல. இந்த இருவர் புவிய காண கோடி சூரியராவா. நாங்கள் கதை சொல்வது புருஷோத்தமன் ராமா கதை ஸ்ரீராமாயணமேனும் புண்ணிய கதை சீதாராமனே. அவதியே
சிறந்தோர் அறிஞர் அவையில் கூடியுள்ளீர். ராஜதானியில் நாரிமணிகள் மகிமை அறிந்து நிறைந்துள்ளீர். இம்மகாராணி மகிமை பெருமை உணர்ந்தோர். அங்கே காணிலை கைவிடப்பட்ட ராணியும் குறையின்றியே வாழ்ந்தார். தலைவிதி என்றவள் ஈரமுடன் வனம் சென்று தனியாளாய் பட்ட பாட்டின் துன்பத்தனை கேட்பி. செருகுகளை சேகரித்து கட்டு கட்டாய் சுமந்து பெரும் காலில் நடந்தாள், வேதனையும் அடைந்தாள். நதிதனில் நீரெடுத்து இடையினில் சுமந்து பதிவிரத்தை அவளும் பரிவுடன் கொணர்ந்தாள். பாசமுடன் புத்திரர்க்கு நல்லவற்றை புகட்டினாள், நேசமுடன் தன்னம்பிக்கை தைரியமும் ஊட்டினாள். பிரதிதினம் பூஜையுடன் புண்ணிய காரங்களை பிரதிபலனின்றி ராமநாமத்துடன் செய்தார். யாமறியும் காரணங்கள் இதயத்தின் பின்னே யாரும் கொண்ட சம்சயங்கள் துன்பமாக முடிந்தன. விதி பயனாய் துணி வெளுப்போன் சுற்றினாலே பிரஜைகளின் மனங்களின் சந்தேகமும் சூழ்ந்ததே. மையத்திலே வண்ணான் சொன்ன பொய்யதனால் ராணி சீதை ஜெயம் தீர்க்க தயலவள் செய்தாள் தியாகம் மெய் வருத்தி. காதில் கேட்ட துஷனையால் ராஜபோகன்